Good morning, students. Next video, the magnetic field due to long side connector carrying currents. Okay, the topic for the problem. The concept is, you know, you see, is straight line wire, you know, and the wire, P in the point, you know, magnetic field produce for the okay, concept of the problem. You know, you see, using Baird-Savart law. Using Baird-Savart law. Okay, why minus is infinity straight line connector? Why minus is here? Infinity straight line connector. The current I is flow through the connector. The DL is the current elements. DL. AB is the DL. So current elements. DL. The element of the length element of the DL also. Okay. In this point B, what is the magnetic field? We apply the Baird-Savart law. Magnetic field, small magnetic field BP equals mu naught idl sin theta by 4 pi r square, the unit vector n cap problem, no? So n vector. Okay, this is the equation 1. Next, in a problem, idl sin theta via the value find it for r the value find it for the values are substitute for no of the values are substitute for no answer find out. Okay, first of all, in a problem, AP, abhina, or straight line. Perpendicular line through the BC. BC. AP line is B. Perpendicular line. So AC is perpendicular. AC is perpendicular to the BP. BP is ABP. ABP. Perpendicular line is BC. Okay. So triangle is there. In the point of the angle theta, angle theta. So sin theta equal to sin theta concept is opposite side by hypotenuse. Either theta or so on, either opposite side is BC. Hypotenuse is AB. AB. Okay. The answer is ACB. This is correct length element DL, AC, okay, AC, BC, opposite side, sorry, sin theta na opposite side by hypotenuse, opposite side by hypotenuse, BC are element, length element DL are okay, one book la AC put the paga, and change the sin theta equal to, constant matter of the opposite side by hypotenuse, hypotenuse is AB. So opposite side, theta we have opposite side, BC, so BC by AB. Next, AB sin theta is equal to BC. So, AB sin theta is equal to BC. So, AB value is DL. So, DL sin theta is equal to BC. BC equal to AB sin theta. Okay, so next, BC equal to DL sin theta. Answer for that, DL sin theta value find out. BC is equal to. Next D pi use for me. D pi. D pi angle between the BP and AP. BP to AP angle D pi. Okay. So A P B. Next. A, P, P, another one, B, B, C. D pi yada, D pi yada, so B, P, C, B, P, C, B, P, C. Enna solluvanga, idhu irukku namma vandu sin theta oda value da, sin T pi equal to, idhu right angle triangle, P, P, C. Inna enna solla mudiya, adhe pola idhu right angle triangle da, appo indha right angle triangle D pi. In the concept of theta also, no, D pi also, no. So concept is sin D pi equal to opposite side by hypotenuse. In the right-hand triangle, opposite side is BC, hypotenuse is R. In the case of opposite is BC, hypotenuse is DL, that's all. In the cut-up, no. In the hypotenuse is DL, in the hypotenuse is R. Okay, so concept DP, sin DP, sin d pi equal bc by vp
இங்கேயும் புக்ல சேஞ்சஸ் இருக்கு மாத்திக்க. ஓகே sin dy dp. So dp is very small. dp is very small. அப்ப sin dy என்ன சொல்றோம்? dp sin dy dp. அப்ப dp க்கு ஃபார்முலா என்ன சொல்றோம்? sin dp னு சொல்றோம். இப்ப dp னு சொல்றோம். அப்ப bc dp. So bp dp bc னு சொல்லலாம். bp ோட வேல்யூ என்ன கேட்டா? bp ோட வேல்யூ கேட்டா r னு சொல்றோம். So இதுல r dp என்ன சொல்றது? bc equation 2 ஐ பாருங்க, equation 3 ஐ பாருங்க. ரெண்டுமே bc ோட வேல்யூ தான். அப்ப dl sin θ = r dp. அப்ப equation 1 ல இருக்கிற dl sin θ = r dp னு சப்ஸ்டிட் பண்ணலாம். r dp னு சப்ஸ்டிட் பண்ணுவோம். சப்ஸ்டிட் பண்ணுமா? நெக்ஸ்ட் r r² கேன்சல் ஆகுது, r மட்டும் தான் இருக்கும். μ0 i dp n கேப்பிட்டல் பை 4 பை r வரும். நெக்ஸ்ட் ஃபைண்ட் பண்ண வேண்டிய வேல்யூ என்ன பண்ணிருக்க? r ோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணனும். r ோட வேல்யூ எப்படி ஃபைண்ட் பண்றது அப்படி பாத்தீங்கன்னா, அப்ப இங்க r இருக்கு. அப்ப எதை யூஸ் பண்ணலாம் அப்படினா, இந்த ட்ரையாங்கிள் யூஸ் பண்ணலாம். எந்த ட்ரையாங்கிள் யூஸ் பண்றோம்? o இது வந்து பாயிண்ட் o o p b o p b அந்த ட்ரையாங்கிள் யூஸ் பண்றோம். ஓகே, இந்த ஆங்கிள் என்னன்னு பாத்தீங்கன்னா பை அப்படி சொல்றோம். அப்ப இங்க ஆப்போசிட் சைடுலயே பாசிட்டிவ் ஆன வேல்யூ, ஆப்போசிட் சைடு அட்ஜசன்ட் சைடு ஹைபோடென்யூஸ், அட்ஜசன்ட் சைடு வந்து a, ஹைபோடென்யூஸ் r. ஓகே, அப்ப a/r cos phi = a/r. சோ r = a/cos phi, a/cos phi அப்படி சொல்றோம். அப்ப r = a/cos phi அப்படி சப்ஸ்டிட் பண்ணுங்க, a/cos phi அப்படி சப்ஸ்டிட் பண்ணுங்க. a/cos phi சப்ஸ்டிட்னா இந்த cos phi ல வர அது ஆட் பண்ணுவோம். சோ μ0 i cos μ0 i cos phi d / n / 4 / 3. ஓகே, நெக்ஸ்ட் μ0 i 4 / a என்னா கான்ஸ்டன்ட் n / இஸ் வெக்டர் ஃபங்க்ஷன். சோ cos phi d / இன்டகிரேட் பண்ணுறோம். cos phi இன்டகிரேட்னா sin phi, cos phi cos இன்டகிரேட்னா sin. சோ cos வந்து sin வந்து μ0 i 4 / a sin minus pi 1 to pi 2 n / ஓகே. நெக்ஸ்ட் μ0 i 4 / a இது எங்க லிமிட் சப்ஸ்டிட் பண்ணீங்க, அப்பர் லிமிட் மைனஸ் லோயர் லிமிட், அப்பர் லிமிட்ல பை 2 வந்துரும், மைனஸ் மைனஸ் ஆஃப் மைனஸ் சோ பிளஸ் ஆயிடுச்சு. அப்பர் லிமிட் மைனஸ் வந்துரும், அதுல ஒரு மைனஸ் இருக்குது. அப்ப மைனஸ் sin மைனஸ் பை 1 அப்படிங்க, அதே மாதிரி தான் இருக்க மைனஸ் sin பை sin பை 1 னு சொல்றோம். அப்ப மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும். அப்ப பிளஸ் sin பை 2 sin பை 1 sin பை 2 அப்படி ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் பை 2 லோயர் லிமிட் பை 1 அந்த கேன். நெக்ஸ்ட் தீட்டா இஸ் சரி பை பை ஓட வேல்யூ என்ன இருக்கு? பை 1 பை 2 ஓட வேல்யூ அது வேல்யூ என்ன? 90 ஆகும். பை 1 பை 2 பை 1 பை 2 வேல்யூ இஸ் 90. எப்ப ஆகும் அப்படி கேட்டா, இந்த ஆங்கிள் 90 ஆகிறது வெரி இன்ஃபினிட்டி ஸ்ட்ரைட் லைன் வழியா இருந்துச்சுனா அப்ப இந்த இது எப்படி இருக்கும்? 90 ஆகும். பிரைம் ஏ கூட சப்ஸ்டிட் பண்ணீங்க, sin பை 2 sin 91 sin 91 சோ 2 வரும். 2 சப்ஸ்டிட் பண்ணீங்க ஆன்சர் μ0 i / into 2 டிவைட் பை 4 பை 2 2 கேன்சல் 2 பை 2. ஓகே, சோ இது கான்செப்ட். ரொம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चंस. ஓகே, இந்த क्वेश्चन லாங் ஸ்ட்ரைட் கண்டக்டர் கேரிங் கரண்ட் அப்படிங்கற क्वेश्चन ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. பாருங்க, இந்த பேஸ் பண்ணி இங்க ஸ்ட்ரைட் இந்த ஸ்ட்ரைட் லைன் வயர் பார்த்தோம் இல்லையா, லாங் ஸ்ட்ரைட் கண்டக்டர் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ப்ரொடியூஸ் அலாங் தி ஆக்சிஸ் ஆஃப் தி கரண்ட் கேரி சர்க்குலர் காயில் அதுக்கும் பார்க்கலாம். Magnetic field produced along axis along the axis of the current carrying
circular point. Diagram correct-ஆ புரிஞ்சுக்கோங்க. பாருங்க இந்த ஸ்ட்ரைட் லைன் எடுத்து போட்டோம். இப்போ என்ன சொல்றேன்னா இந்த சர்க்கிள் பாயிண்ட். சர்க்குலர் பாயிண்ட். இந்த சர்க்கிள் பாயிண்ட்ல கரண்ட் ஃப்ளோ ஆகுற டைரக்ஷன். கரண்ட் ஃப்ளோ ஆகுற டைரக்ஷன். இப்போ ஒரு DL எலமெண்ட் எடுத்து. DL எலமெண்ட்ஸ். அதே சேம் இங்க ஒரு DL எலமெண்ட். ஓகே. இந்த பாயிண்ட் வந்து இந்த C இந்த பாயிண்ட் D எலமெண்ட். இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு லைன் பாக்கணும். இதுல மிட் பாயிண்ட் இருக்கு. மிட் பாயிண்ட்ல இந்த மிட் பாயிண்ட்ஸ் அப்ப இதுல நீங்க ஒரு பர்பெண்டிகுலர் லைனா பாக்கணும். இது O பர்பெண்டிகுலர் லைன். ஓகே. இப்போ இந்த டைரக்ஷன் மேக்னெட்டிக் டைரக்ஷன் இது இப்ப இந்த பாயிண்ட். C இந்த பாயிண்ட்ஸ். அதே போல இங்க சொல்லுங்க. ஓகே. இதுதான் மேக்னெட்டிக் ஃபீல்ட் டைரக்ஷன். மேக்னெட்டிக் டைரக்ஷன். எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குன்னா R டிஸ்டன்ஸ் இருக்கு. ஓகே. இது எவ்வளவு கேட்டா கேபிடல் R. சர்க்குலர் பாயிண்ட்ல ரேடியஸ் R. இது இஸ் எ டைரக்ஷன். இஸ் எ டைரக்ஷன். இப்ப பாருங்க இந்த டைரக்ஷன் மேக்னெட்டிக் ஃபீல்ட் இருக்கு. இங்க இந்த டைரக்ஷன். இப்ப கான்செப்ட் என்னன்னா இது ரெண்டு பேர் போயிடு ரெண்டு காமனா போயிடு. இதோ கான்செப்ட் கரெக்டா புரிஞ்சுக்கோ. இது அப்படியே பொருளை சீக்கிரம் இது இந்த பொருள் ஆக்சுவலி இதுதான் நல்ல பண்றோம் சைன் காமன் வெட்டிக்கல் கன்சல் காமன் வெட்டிக்கல் காமனா அப்படினா ஓகே வெட்டிக்கும் பொழுது இங்க என்ன ஆயிடுதுன்னா இஸ் dp cos phi இட் இஸ் dp ஓகே அது மட்டும் தான் சேம் டைரக்ஷன் இருக்கு சோ அது என்ன ஆகாது கேன்சல் ஆகாது ஓகே இப்போ dp இப்போ நீங்க பை எக்ஸாம்பிள் ஆ யூஸ் பண்ணி மேக்னெட்டிக் ஃபீல்ட் dp ஈக்குவல் என்ன சொல்றோம்னா μ0 பை 4 பை μ0 பை 4 பை I dl பை r ஸ்கொயர் r கேப் r ஸ்கொயர் r கேப் அப்படியே சோ ஓகே நெக்ஸ்ட் பயோட் சாவர்ட் லா சொல்லுங்க பயோட் சாவர்ட் லா dp equal mu not by 4 pi I dl sin theta the by r square r cut அப்படி சொல்லுங்க ஓகே அதாவது r cos l r cos l ஆர் கிராஸ்ல இந்த ஃபார்முலா ஸ்டேட் ஆகும் இந்த வெக்டர் ஃபார்ம் எழுதுறோம் இங்க வந்து மேக்னிட்யூட் எழுதுறோம் மேக்னிட்யூட் ஓகே இது ஃபார்முலா நெக்ஸ்ட் ஐடியல் சைன் டைம் மீ நாட் ஐடியல் பை r ஸ்கொயர் ஐடியல் r ஸ்கொயர் வேல்யூ மீ நாட் பை 4 பை இந்த பெர்பெண்டிகுலர் தீட்டா இஸ் 90 தீட்டா இஸ் கூட என்ன இருக்கும் 90 இருக்கும் சோ ஐடியல் பை r ஸ்கொயர் r cap r square r cap the concept is this is a dp value b your value is integration of dp sin theta dp sin theta okay so integration dp sin theta la dp your value is na adala sin theta value all right b equals integration dp your value na u not by 4 pi I dl by r square r cap r square r cap function okay idhila namakku sin theta sin theta appadi theta vandu pi appu solrom idhu vela enna solrama inga pi appu solla adha enna solla vendiyadha pi appadina solla okay idhu endha direction na k direction k vector direction undu அந்த k வெக்டார் சொல்லுங்க ஓகே நெக்ஸ்ட் ஸ்டெப்னா sin pi ோட வேல்யூ sin pi ோட வேல்யூ நம்ம pi இங்க என்ன pi ன்னு சொன்னா இதான் pi தான் இதான் pi ஓகே சோ இது pi ஆ இருந்தா இது என்ன சொல்லுங்க pi ன்னு சொல்லுங்க
in the value horizontal. Okay, horizontal and sine. Sine by formula is one. By is formula is one. Sine opposite side by hypotenuse. இது r distance opposite side ல இருக்கு இதுடைய opposite side z okay hypotenuse r so z by r z by r sin theta equal to sin theta equals opposite side by means r by r square plus z square power 1 by 2 OCP OCP it is the point P sin theta equal to opposite side by hypotenuse opposite side z by hypotenuse z by r by Okay, thank you. Vidya, class 1.